Hi everyone, welcome to Explore Biology with Vaidi. இப்போ நம்ம பார்க்க போகிறது போன லெக்சரோட கண்டினியூவேஷன் தான். ஜீனோட கெமிக்கல் நேச்சர் என்னன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு கிரிஃபித்தோட கான்ட்ரிபியூஷன் என்ன நம்ம பார்க்கலாம். 1920s வந்து பேத்தோஜெனிக் பாக்டீரியாவை லேபில் 2 டிஃப்ரெண்ட் ஃபார்மில் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதாவது விருலன் ஃபார்ம்லையும் நான் விருலன் ஃபார்ம்லையும் அவங்க வளர்த்துட்டு இருந்தாங்க. விருலன் ஃபார்ம்னா எந்த பாக்டீரியாவால் நோயை உண்டு பண்ண முடியுமோ அதை வந்து விருலன் பாக்டீரியா நம்ம சொல்லலாம். இந்த பாக்டீரியா காலனி ஃபார்ம் பண்ணுறப்ப எப்படி இருக்குன்னா ஸ்மூத்தாக ரவுண்டாக ரெகுலராக இருக்கும். இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜெலாட்டினஸ் கேப்சியூல் இருக்கும் இந்த பாக்டீரியாவோட செல்வாலை சுற்றியில். இந்த ஜெலாட்டினஸ் கேப்சியூல் என்ன பண்ணணும்னா அந்த பாக்டீரியாவை காப்பாற்றி விடும், ஹோஸ்டோட டிஃபென்ஸ்லேருந்து காப்பாற்றி விடும், இம்யூன் ரெஸ்பான்ஸ்லேருந்து காப்பாற்றி விடுறதுனால இது உயிரோடு இருந்து நோயை கொடுக்கும். இதே நான் விருலன் பாக்டீரியாவுன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு காலனி ஃபார்ம் பண்ணுறது ரஃப்பாக இருக்கும், ஃப்ளாட்டாக இருக்கும், ஷேப்பும் இர்ரெகுலராக இருக்கும். ஏன்னா இதுக்கு ஒரு ஜெலாட்டினஸ் கேப்சூல் கிடையாது, அதனால இது ஹோஸ்ட் டிஃபென்ஸ்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ண முடியாது. இது செத்துப்படும், இது சசப்டபிள் டு ஹோஸ்ட் டிஃபென்ஸ். இந்த பாக்டீரியாவை எஸ் பாக்டீரியா அண்ட் ஆர்ட் பாக்டீரியா அப்படின்னு ஆர்ட்பிக்னு ஒருத்தர் பேர் கொடுத்தாரு. விருலன் பாக்டீரியாவுக்கு எஸ் பாக்டீரியா, அதாவது ஸ்மூத் காலனி ஃபார்மிங் பாக்டீரியா. ஆர் பாக்டீரியானா ரஃப் காலனி ஃபார்மிங் பாக்டீரியா. இப்போது ஸ்ட்ரெப்டோகோக்கை நிமோனியாவை தான் கிரிஃபித் செலக்ட் பண்ணார் அவர் ஒர்க்குக்கு. அது சிம்பிளாக நியூமோகோக்கஸ்ன்னு சொல்லுவோம். இது நிமோனியாவை காஸ் பண்ணுவோம். இந்த பாக்டீரியா ரொம்ப ஃபேமஸாக இருந்தது, ஏன்னா நிறைய மைக்ரோபயாலஜிஸ்ட் வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்மளோட கிரிஃபித் 1923 அவர் மெடிக்கல் ஆஃபீஸர் 1923 என்ன பண்ணாருன்னா இவர்கிட்ட ஆர் பாக்டீரியா ஆஸ் வெல் அஸ் எஸ் பாக்டீரியா ரெண்டுமே இருந்தது. இவர் லேபில் வளர்க்குறாரு. இந்த 2 ஃபார்முமே இன்டர் கன்வெர்ட்டிபிள், அதாவது எஸ்லேருந்து ஆராக மாறலாம், ஆர் வந்து எஸ்ஸாக மாறலாம். இந்த மாதிரி பாசிபிலிட்டி இருக்குது. இப்போ என்ன பண்ணார் அவருன்னா இந்த எஸ் பாக்டீரியாவை எடுத்து, எஸ் பாக்டீரியாங்கிறது ஜெலாட்டினஸ் கேப்சூல் உள்ளது, அதனால என்கேப்சுலேட்டட் விருலன் பாக்டீரியா அப்படின்னு நீங்கள் மார்க் பண்ணியிருக்கோம். இந்த பாக்டீரியாவை எடுத்து மவுஸ்க்கு இன்ஜெக்ட் பண்ணப்போ மவுஸ் நிமோனியாவில் செத்து போயிடுச்சு. அதோட உடம்புலேருந்து பாக்டீரியாவை ஐசோலேட் பண்ணி பார்க்குறப்ப எஸ் டைப் பாக்டீரியா தான் இருந்தது. அடுத்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் அவர் ஆர் பாக்டீரியாவை எடுத்து, ஆர் பாக்டீரியாங்கிறது நான் என்கேப்சுலேட்டட் ஏவிருலன், நோய் உண்டு பண்ண முடியாத பாக்டீரியா, அதை மவுஸில் இன்ஜெக்ட் பண்ணப்போ மவுஸ் ஆகலை, ஆனால் அது உடம்புலேருந்து ஐசோலேட் பண்ணப்போ ஆர் பாக்டீரியா தான் கிடச்சிச்சு. அடுத்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் இந்த என்கேப்சுலேட்டட் பாக்டீரியாவை எடுத்து அதை நல்லா பாயில் பண்ணி அதை கொண்டாச்சு, சாகடிச்சிட்ட பிறகு அந்த செத்துப்போன பாக்டீரியாவை கொண்டு போய் மவுஸில் இன்ஜெக்ட் பண்ணாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா அப்பவும் மவுஸ் ஆகலை, ஏன்னா பாக்டீரியா தான் செத்து போச்சு, அது உடம்புலேருந்து ஐசோலேட் பண்ணப்போ பாக்டீரியாவே இல்லை. அவர் இப்போது எதால் சாகாத ஆர் பாக்டீரியாவிலையும் அது சாகலை, ஹீட் கில் பண்ண எஸ் பாக்டீரியாவாலையும் அது சாகலை. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து அவர் இன்ஜெக்ட் பண்ணாங்க. பார்க்க போனால் இது உயிரோடு இருந்திருக்கணும், ஆனால் அந்த மவுஸ் செத்து போச்சு. அது உடம்புலேருந்து பாக்டீரியாவை எடுத்து பார்க்குறப்போ எஸ் பாக்டீரியாவும் இருந்தது, ஆர் பாக்டீரியாவும் இருந்தது. இது எப்படின்னு அவர் அனலைஸ் பண்ணப்போ அவர் ப்ரெடிக்ட் பண்ணார் என்னன்னா ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு மெட்டீரியல் ஹீட் கில்டு எஸ் பாக்டீரியாவிலேருந்து ஆர் பாக்டீரியாக்குள்ளே போய் ஆர் பாக்டீரியாவை எஸ் பாக்டீரியாவை மாற்றிடுச்சு அப்படின்னு சொன்னார். மாற்றுறது அப்படிங்கிறது தான் டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஓகே, அதுக்கு டிரான்ஸ்ஃபார்மிங் பிரின்சிபிள், அந்த மாலிக்யூலுக்கு டிரான்ஸ்ஃபார்மிங் பிரின்சிபிள்னு பேர் வச்சாங்க. இப்போ இது என்னன்னு அடுத்த எக்ஸ்பெரிமெண்ட்டை நம்ம கண்டினியூ பண்ணுவோம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இதுதான் நான் யூஸ் பண்ண ரெஃபரன்சஸ்.